அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கை. இந்த ஆண்டின் இறுதி நாள் டிசம்பர் 31ஆம் தேதி. இன்னைக்கோடு வடகிழக்கு பருவமழையின் சராசரி மழைப்பொழிவு கணக்கீடு என்பது முடிக்கப்படுகிறது. இன்றைக்கோடு இதில் கடந்த 2000 இன்னைக்கு 2022 வருடம் வரைக்கும் கடந்த 22 வருடங்களில் தமிழகத்தின் மழைப்பொழிவுகள் எந்தளவுக்கு இருந்தது என்பது பற்றி ஒரு சிறிய விளக்கம் கொடுத்த பிறகு தமிழகத்தின் இந்த வருடத்தின் வந்த சராசரி மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையில் எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக மழை பெய்திருக்கிறது, எந்தெந்த மாவட்டங்கள் குறைவாக மழை பெய்திருக்கிறது என்பதையும் இந்த தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல் தமிழகத்தின் இனி வரக்கூடிய நாட்கள மழைப்பொழிவுகள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது பற்றியும், அறுவடை விவசாயிகள் மற்றும் இதர விவசாயிகளுக்கு என்ன பாதிப்புகள் இருக்கலாம் என்பது பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கிறோம். கடந்த 2000 2022ஆம் ஆண்டு வரைக்கும் இன்றைக்கு கடந்த 22 வருடங்களில் பருவமழை பொறுத்தவரையில் இயல்பை விட மிக மிக அதிகமாக 2005, 2015, 2021 இந்த ஆண்டுகளில் பருவமழை பொறுத்தவரையில் இயல்பை விட மிக அதிகமாக பதிவாகி இருக்கிறது. 2003, 2012, 2018 இந்த ஆண்டுகளில் பருவமழை இயல்பை விட மிக குறைவாக வந்திருக்கிறது. கடந்த 22 வருடங்களில் பருவமழை இயல்பை விட 3 முறை மிக அதிகமாகவும் 3 முறை மிக குறைவாகவும் பெய்திருக்கிறது. இதில் இந்த வருடத்தின் மழைப்பொழிவை பொறுத்தவரையில் 2022 சரியான மழைப்பொழிவு, பருவமழையில் மழை இல்லை, மற்றபடி மற்ற மாதங்களில் இயல்பை விட கூடுதல், பருவமழையிலும் தமிழகத்தில் இயல்பை விட 1% கூடுதலாகவே வந்துவிட்டது. இந்த ஆண்டின் மழைப்பொழிவை பொறுத்தவரையில் எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட 1% கூடுதலாக வந்திருக்கிறது. இது இந்த ஆண்டின் கணக்கீடு. அதே போல் தமிழகத்தின் 38 மாவட்டங்களில் 19 மாவட்டங்களில் இயல்பை விட சராசரி அளவை விட கூடுதலாகவும் 19 மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் மழைப்பொழிவு வந்திருக்கிறது. கோடை மழை மற்றும் பருவமழை கால தென்மேற்கு பருவமழை கால மழைப்பொழிவும் கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த ஆண்டுக்கான மழைப்பொழிவு பொறுத்தவரையில் 19 மாவட்டங்களில் மிக அதிகம், 19 மாவட்டங்களில் இயல்பை விட ஒரு சரிக்கு சமமாக அமைந்திருக்கிறது. மற்றபடி கோடை காலத்திலும் பருவமழை தென்மேற்கு பருவமழை ஃப்ரீ மான்சூன் எனப்படக்கூடிய காலங்களிலும் தமிழகத்தில் மழைப்பொழிவு இயல்பை விட கூடுதலாக வந்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் எதிர்பார்க்கப்பட்ட நிலைகள் அமைந்தும் மழை இல்லாமல் இருந்த காரணத்தினால் சரியான முறையில் மழைப்பொழிவு பதிவாகவில்லை. இது ஒரு காரணம். கடந்த 3 மாதங்களில் வடகிழக்கு பருவமழையில் பதிவான மழை அளவுகள் அரியலூர் மாவட்டம் இயல்பான அளவு 398.7 மில்லிமீட்டர், அதாவது இயல்பான மழைப்பொழிவு 497.6 மில்லிமீட்டர், வந்த மழைப்பொழிவு 398.7 மில்லிமீட்டர். இது இயல்பை விட -20 கிட்டத்தட்ட இயல்பை விட 20% குறைவு. அரியலூர் செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரையில் 738.1 மில்லிமீட்டர். ஆனால் பதிவான மழை அளவு 690, இயல்பான மழைப்பொழிவு 699.7 மில்லிமீட்டர், பதிவான மழைப்பொழிவு 738.1 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 5% கூடுதல். செங்கல்பட்டு மாவட்டம் இந்த ஆண்டு இயல்பை விட 5% கூடுதல். சென்னையை பொறுத்தவரையில் இயல்பான மழைப்பொழிவு 799.4 மில்லிமீட்டர், பதிவான மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா சென்னையை பொறுத்தவரையில் 924.6 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 16% கூடுதல். இந்த சென்னையை பொறுத்தவரையில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த பருவமழை காலம் பார்த்திங்கன்னா 16% கூடுதல் மழைப்பொழிவு சென்னைக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் 466.9 மில்லிமீட்டர் பதிவாக இருக்கிறது. இயல்பான மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு 335.7 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 39% கோயம்புத்தூருக்கு அதிகம். கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் பதிவான மழைப்பொழிவு பொறுத்தவரையில் 612 மில்லிமீட்டர் கிட்ட கடலூருக்கு வந்திருக்கிறது. இயல்பான மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா 692.9 மில்லிமீட்டர். இது -12, அதாவது 12% இயல்பை விட கடலூர் மாவட்டத்திற்கு குறைவு. தருமபுரியை பொறுத்தவரையில் இயல்பான மழைப்பொழிவு பொறுத்தவரையில் 313, ஆனால் வந்த மழைப்பொழிவு பொறுத்தவரையில் 363.9 மில்லிமீட்டர் அதிகம். இது இயல்பை விட 16% தருமபுரி மாவட்டத்திற்கு அதிகமாக பதிவளிக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 545 மில்லிமீட்டர் பதிவாகிறது. ஆனால் திண்டுக்கலுக்கு பொறுத்தவரையில் 486 தான் இயல்பான அளவு. இது இயல்பை விட 20% கூடுதல். ஈரோடு மாவட்டத்திற்கு பார்த்திங்கன்னா 485 மில்லிமீட்டர் பதிவாகிறது. ஆனால் இயல்பான சராசரி மழைப்பொழிவு 306 மில்லிமீட்டர். இது இயல்பை விட
59 மில்லிமீட்டர் அதிகம், 59% அதிகம், இயல்பை விட 59%, 100க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வரலாற்றில் மிக மிக அதிகமாக கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஈரோடு மாவட்டம் மழைப்பதிவு இருக்கிறது. ஈரோடில் மட்டும் மிக மிக அதிகமான மழைப்பொழிவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா 372 மில்லிமீட்டர் பதிவு இருக்கிறது. ஆனால் பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 450 மில்லிமீட்டர். இது இயல்பை விட -17 பாயிண்ட் குறைவு. இந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட -17% குறைவாக இருக்கிறது கள்ளக்குறிச்சியில். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரையில் பதிவான மழைப்பொழிவு 800 மில்லிமீட்டர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பதிவாக வேண்டியது 582. இது இயல்பை விட 37% கூடுதலாக காஞ்சிபுரத்திற்கு வந்திருக்கிறது. கன்னியாகுமரியை பொறுத்தவரையில் 540 மில்லிமீட்டர் பதிவரிக்கிறது. ஆனால் கன்னியாகுமரியில் பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 528.3. இது இயல்பை விட 2% கன்னியாகுமரியை பொறுத்தவரையில் கூடுதலாக வந்திருக்கிறது. கன்னியாகுமரிக்கு தென் மாவட்டத்தில் 2% கூடுதலாக வந்திருக்கிறது. காரைக்காலை பொறுத்தவரையில் பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 709. ஆனால் பதிவாகிய இயல்பான அளவு வந்து 1001. இது தமிழ்நாட்டிலே மிக மிக அதிகம். -29% குறைவாகவே இந்த ஆண்டு வந்து காரைக்காலுக்கு வந்து மழை பதிவரிக்கிறது. கரூர் மாவட்டத்துக்கு வந்து 324 மில்லிமீட்டர் பதிவரிக்கிறது. ஆனால் பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா 312. இது இயல்பை விட 4% கிட்டத்தட்ட காரைக்காலுக்கு கரூர் மாவட்டத்திற்கும் கரூர் மாவட்டத்துக்கு அதிகம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் 381 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. ஆனால் பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 277. இது இயல்பை விட 38% கூடுதலாகவே கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மழைப்பொழிவு இந்த ஆண்டு வந்திருக்கிறது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடக எல்லையோர் பகுதிகள் எல்லாமே கூடுதலாக வந்திருக்கிறது மழைப்பொழிவில். மதுரையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 438 மில்லிமீட்டர் பதிவரிக்கிறது. 368 மில்லிமீட்டர் வர வேண்டியது வந்த மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா 438.4 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 19% அதிகமாகவே கிட்டத்தட்ட வந்திருக்கிறது மதுரைக்கு. மயிலாடுதுறையை பொறுத்தவரையில் 929 மில்லிமீட்டர் கிட்ட வந்திருக்கிறது. பதிவாக வேண்டிய இயல்பான மழைப்பொழிவை பொறுத்தவரையில் 878 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 6% அதிகம். மயிலாடுதுறையை பொறுத்தவரையில் இந்த வருஷம் 6% அதிகம். ஏன்னா 45 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா சீர்காழியிலேயே மழை பெய்யுது இந்த வருஷம். அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 929 மில்லிமீட்டர் வந்துருச்சு. பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 878 மில்லிமீட்டர் தான். இது இயல்பை விட 6% அதிகம். நாகப்பட்டினத்தை பொறுத்தவரையில் 639.2 மில்லிமீட்டர் வந்திருக்கிறது. பதிவாக வேண்டியது 924, -31% குறைவாகவே இருக்கிறது. நாமக்கலை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான மழைப்பொழிவு 378 மில்லிமீட்டர் 269 மில்லிமீட்டர் வந்து இயல்பான அளவு. வந்த மழைப்பொழிவு பொறுத்தவரையில் நாமக்கலுக்கு வந்து 378.9. இது கிட்டத்தட்ட இயல்பை விட 41% கூடுதல். இந்த கர்நாடக எல்லையோர் பகுதிகள் தமிழக உள் மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலாகவே வந்திருக்கிறது. நீலகிரியை பொறுத்தவரையில் வர வேண்டிய மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா 434.2 மில்லிமீட்டர். பெய்த மழைப்பொழிவு 434.2 மில்லிமீட்டர். வந்த இயல்பான அளவை பொறுத்தவரை 497.4 மில்லிமீட்டர். இது இயல்பை விட -13 பாயிண்டில் குறைவாக இருக்கிறது. பெரம்பலூரை பொறுத்தவரையில் 364 மில்லிமீட்டர் கிட்ட மழை பதிவரிக்கிறது. பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 428.6, -15% குறைவாகவே மழைப்பொழிவு வந்திருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட புதுச்சேரி புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் பெரம்பலூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீலகிரியை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இயல்போட சராசரியோட குறைவாக வந்திருக்கிறது. பெரம்பலூருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 364.1 மில்லிமீட்டர் கிட்ட மழை பதிவாக இருக்கிறது. 428.6 மீட்டர் கிட்ட -15% இயல்பை விட குறைவாகவே வந்திருக்கிறது. புதுவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 667 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. இயல்பான மழைப்பொழிவை பொறுத்தவரையில் 667, பதிவான மழைப்பொழிவை பொறுத்தவரையில் 827.6 -19% இயல்பையோட குறைவு. புதுக்கோட்டையை பொறுத்தவரையில் 311, பதிவான மழைப்பொழிவு 383, கிட்டத்தட்ட 4%, -19% இயல்பையோட குறைவாகவே புதுக்கோட்டைக்கு வந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 383.5 மில்லிமீட்டர் பதிவானது. 528 மில்லிமீட்டர் கிட்ட வர வேண்டும். இது வரலாறு காணாத மழைப்பொழிவு குறைவு. ராமநாதபுரத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அளவில் மழைப்பொழிவு குறைவாக பதிவரிக்கிறது. -27% குறைவாகவே ராமநாதபுரத்திற்கு வந்திருக்கிறது. ராணிப்பேட்டை பொறுத்தவரையில் பதிவாகிய மழைப்பொழிவு 441 மில்லிமீட்டர். வந்த மழைப்பொழிவு வந்து இயல்பான மழைப்பொழிவு 401. இது இயல்பை விட 10% கூடுதல். இயல்பை விட ராணிப்பேட்டைக்கு பொறுத்தவரையில் இந்த வருஷம் 10% கூடுதலாக வந்திருக்கிறது.
சேலத்திற்கு பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 361 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 329.8, இது இயல்பை விட 9% கூடுதலாகவே வந்திருக்கிறது. சேலம் மாவட்டத்திற்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் 361, பதிவானது வந்து இயல்பான அளவு வந்து 329, இயல்பை விட 9% கூடுதல். சேலம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி எல்லா மாவட்டத்துக்கும் இந்த விஷயம் சரியான மழைப்பதிவு இருக்கிறது. கிணறுகள், கம்மாய்கள், ஏரிகள் எல்லாமே நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர்லாம். தென் மாவட்டத்தில் மழைப்பொழிவு இல்லை, டெல்டாவிற்கு மழைப்பொழிவு சரியான முறையில் இல்லை. சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 321 மில்லிமீட்டர், 329 இயல்பை விட 9% கூடுதல். சிவகங்கை பொறுத்தவரையில் 383 மில்லிமீட்டர் கிட்ட வந்திருக்கிறது. 420 மில்லிமீட்டர் கிட்ட வர வேண்டும், -9% குறைவு. சிவகங்கை, ராமநாதபுரம்லாம் குறைவாக இருக்கிறது. தென்காசியை பொறுத்தவரையில் 416 மில்லிமீட்டர் வந்துக்கிட்ட வந்திருக்கிறது. இயல்பான அளவு வந்து பார்த்திங்கன்னா 461, இது -10% குறைவு. தென்காசியை பொறுத்தவரையில் சங்கரன் கோவிலாக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், மழைப்பொழிவு குறைவாகவே வந்திருக்கிறது. தஞ்சையை எடுத்துக்கிட்டிங்கன்னா 466 மில்லிமீட்டர் கிட்ட வந்திருக்கிறது. 575 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாகணும், -19%. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 19% மழைப்பொழிவு குறைவாக இருக்கிறது. இதில் வந்து கணக்கீட்டின் அடிப்படையில் தேனியை பொறுத்தவரையில் 417 மில்லிமீட்டர் கிட்ட பெய்திருக்கிறது. பரவேண்டிய மழைப்பொழிவு 361. தேனியை பொறுத்தவரையில் 15% கூடுதலாக மழைப்பதிவு இருக்கிறது. இந்த வருஷம் இந்த பருவமழையில் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் 406 மில்லிமீட்டர், பரப்பளவில் மிகப்பெரிய மாவட்டம். 406 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 507.3%, இது இயல்பை விட குறைவு. 20% திருநெல்வேலியில் மழை குறைவாகவே பதிவாக இருக்கிறது. திருப்பத்தூரை பொறுத்தவரையில் 412, இயல்பான மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா 264, இயல்பை விட வரலாறு காணாத அதிகம் 56% கிட்டத்தட்ட திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு கொட்டி தீர்த்திருக்கிறது. இயல்பை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு கிட்டத்தட்ட திருப்பத்தூரில் மழை அதிகமாகவே வந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 391 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. வந்த மழைப்பொழிவு இயல்பான மழைப்பொழிவு 304. திருப்பூர் மாவட்டத்துக்கு 29% அதிகமாகவே மழை பதிவாக இருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 716 மில்லிமீட்டர் வந்து பதிவாக இருக்கிறது. வரவேண்டிய மழைப்பொழிவு 615. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 16% இயல்பை விட கூடுதல். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் திருவண்ணாமலையை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா 499 மில்லிமீட்டர் கிட்ட வந்திருக்கிறது. பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 414.3%, இயல்பை விட 12% கூடுதல். திருவண்ணாமலை, திருவள்ளூர்லாம் கூடுதலாக வந்திருக்கிறது. ஓரளவுக்கு திருவண்ணாமலை, திருவள்ளூர்லாம் ஓரளவுக்கு வந்துவிட்டது. திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 487 மில்லிமீட்டர் கிட்ட வந்திருக்கிறது. இயல்பான மழைப்பொழிவை பொறுத்தவரையில் திருவாரூருக்கு 719, இது இயல்பை விட -32% குறைவாகவே மழைப்பொழிவு வந்து வந்திருக்கிறது. தூத்துக்குடியை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா 306 மில்லிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா பதிவாக மழைப்பொழிவு, 436 மில்லிமீட்டர் வந்து இயல்பான மழைப்பொழிவு. தூத்துக்குடியை பொறுத்தவரையில் வரலாறு காணாத மழைப்பொழிவு குறைவு, -30%. தூத்துக்குடியை பொறுத்தவரையில் மழை குறைவாகவே வந்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் -30% மழை குறைவு இந்த வருஷம். திருச்சிராப்பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா 290 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாகி இருக்கிறது. பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு 377, -23% கிட்டத்தட்ட இயல்பை விட குறைவாகவே திருச்சிராப்பள்ளிக்கு வந்திருக்கிறது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்ததில் பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாகவும், பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பை விட குறைவாகவும் வந்திருக்கின்றன. இனி வரக்கூடிய மண்டலங்களை அடுத்தடுத்த பட்டியல்களை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும். அடுத்ததாக வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 332 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. வரவேண்டிய மழைப்பொழிவு 371, -11% இயல்பை விட குறைவாகவே மழைப்பொழிவு வேலூருக்கு வந்திருக்கிறது. விழுப்புரத்தை பொறுத்தவரையில் 484 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாகிறது. பதிவாக வேண்டிய மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா 524, -8% இயல்பை விட குறைவு. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா 414 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. பதிவாக வேண்டிய இயல்பான மழைப்பொழிவு 395.1 மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட இது இயல்பை விட 1%, 5% கிட்டத்தட்ட கூடுதலாக வந்திருக்காது. தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் பதிவாக வேண்டிய வடகிழக்கு பருவமழையில் பதிவாக வேண்டிய கடந்த 3 மாதத்தின் கணக்கீட்டின் அடிப்படையில் 445 மில்லிமீட்டர் கிட்ட பதிவாக இருக்கிறது. இயல்பான மழைப்பொழிவின் அளவை பொறுத்தவரையில் 439.3 மில்லிமீட்டர், இது இயல்பை விட தமிழகத்திற்கு இந்த ஆண்டு பருவமழை பொறுத்தவரையில் இயல்பை விட 1% கூடுதலாகவே வந்திருக்கிறது. கடந்த 2019, 2020, 2021, 2022 கடந்த 4 வருடங்களாக வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் பின்வாங்காமல் தொடர்ந்து அதிகரித்து வண்ணம் இருக்கிறது. இயல்பை விட
4 வருடங்களும் கூடுதலாக வந்துவிட்டன. இந்த வருடமும் சராசரியில் இருக்கிறது. இயல்பை விட 1% கிட்டத்தட்ட கூடுதலாகவே தமிழகத்திற்கு மழை வந்துவிட்டன. பருவமழையில் மழைப்பொழிவு குறைவை தவிர்த்து மற்றபடி இயல்பை காட்டிலும் இந்த வருஷம் மழைப்பொழிவு மிக மிக அதிகமாகவே தமிழகத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கு. சராசரியாக சீர்காழியை பொறுத்தவரையில், மயிலாடுதுறை பொறுத்தவரையில் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவுக்கும் கூடுதலாக அதிகமாக வந்திருக்கின்றன. முதல் சுற்றில் 25 சென்டிமீட்டர், இரண்டாவது சுற்றில் 20 சென்டிமீட்டர், மூன்றாவது சுற்றில் 45 சென்டிமீட்டர், இப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சீர்காழியிலே மிக மிக அதிகமாகவே மழைப்பொழிவுகள் வந்துவிட்டன. தமிழகத்திலும் சராசரியை பொறுத்தவரை இயல்பை விட 1% கூடுதல். தமிழகத்திற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரையில் இலங்கை அருகே புதிய சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற ஜனவரி 7 முதல் 8ஆம் தேதிக்குள்ள இலங்கை அருகே புதிய சுழற்சி உருவாகலாம். இந்த சுழற்சி ஜனவரி 9, 10, 11 தேதிகளில் இலங்கையின் மீதோ அல்லது தெற்கு கடலோர பகுதிகளை நோக்கியோ தென் மாவட்டங்களை நோக்கியோ நகர்ந்து ஜனவரி 12 மற்றும் 13 தேதிக்கு பிறகு, இன்றைக்கி தேதியே இன்னும் ஜனவரியே பிறக்கலை, இன்றைக்கி தேதி நம்ம டிசம்பர் 31 தான் இருக்கும். ஏறத்தாழ இன்னையிலிருந்து 13 நாட்களுக்கு பிறகு தான் இந்த ஒரு மழைப்பொழிவு வருகிறது. அதுவும் அறுவடை விவசாயிகளுக்கும் இதர விவசாயிகளுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இந்த மழைப்பொழிவு நினைத்தாலோ அல்லது அரை மணி நேரம் பெய்தாலோ உங்களுக்கு நிச்சயமாக பாதிப்புகள் இருக்கும். அதன் அடிப்படையில் விவசாயிகளை பொறுத்தவரையில் கொஞ்சம் முன்கூட்டியே அறுவடை பணிகளை பண்ணுவது நல்லது. ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு நாளை முதலே நீங்கள் அறுவடை பணிகளை துவக்கலாம். நாளையிலிருந்து ஏறத்தாழ 10 நாட்களுக்கு நீங்கள் அறுவடை பணிகளை தாராளமாக செய்யலாம். வட தமிழக மாவட்டங்களில் நாளைய தினத்திலிருந்து ஜனவரி 3லிருந்து எடுத்துக்கோங்க. வருகின்ற ஜனவரி 3லிருந்து ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழை பொழிவும் சென்னை உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களிலும் மத்திய உள் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழைப்பொழிவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தமிழகத்தின் தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சில இடங்களில் அந்த 13, 12, 13, 14, 15 பிறகு பொங்கல் தினங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவுகள் இருக்கலாம். அதையும் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த மழைப்பொழிவு எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும், எத்தனை முறை மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, இதெல்லாம் நம்ம நீண்டகால வானிலை அறிக்கையில் தெளிவாக நாளைய தினம் விளக்குகிறேன். இந்த ஆண்டு பொறுத்தவரையில் லானினா ஆண்டாக இருந்து விட்டது. அடுத்த ஆண்டு வரக்கூடியது நியூட்ரல் அல்லது பார்த்திங்கன்னா எல்லினோ சாதனேஷன்ஸ், அதாவது என்சோ கணக்கின் அடிப்படையில் எல்லினோ ஆண்டில் இந்தியன் ஓஷன் கடல் பகுதியில் இந்த வருஷம் பாசிட்டிவ் ஐஓடி அல்லது நெக்ஸ்ட் இயர்ஸில் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் அல்லது நியூட்ரல் கண்டிஷன்ஸில் ஐஓடி நெக்ஸ்ட் இயரில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்திற்கான தென்மேற்கு பருவமழை காலத்தை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதமிலிருந்து தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பருவமழை மற்றும் குளிர்கால மழை பொறுத்தவரையில் நம்மளுக்கு மார்ச் 15 வரையிலும் குளிரின் தாக்கம் தமிழகத்தில் நாளை முதல் மார்ச் 15 வரையிலும் குளிரின் தாக்கம் அதிகமாகவும் இருக்கும். மார்ச் 15க்கு பிறகு தண்டர்ஸ்டோம்ஸ் வெப்பச்சலன இடிமலை காலம் தமிழகத்தில் தொடங்குகிறது. அதில் மார்ச் 15, 16 தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரித்து கிட்டத்தட்ட மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் தமிழகத்தில் மழைப்பொழிவுகள் சராசரியோட கூடுதலாக இருக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் தமிழகத்தின் மழைப்பொழிவுகள் சிறப்பாக இருக்கலாம். செப்டம்பர் மாதத்தில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவுகள் அதிகமாகும். அக்டோபர் மற்றும் நவம்பர், டிசம்பர் மாதங்களில் 2023 பொறுத்தவரையில் சராசரியை விட கூடுதலாகவோ அல்லது சராசரியை ஒட்டியோ பருவமழைகள் இருக்கலாம். லானினா அல்லது எல்லினோ கண்டிஷன்ஸை பொறுத்தவரையில் வலுவான சலனங்கள் வந்தாலும் அந்த நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா தமிழகத்தை ஒட்டி இலங்கை கிட்ட வரும்போது சர்க்குலேஷனோட ஆக்டிவிட்டி பொறுத்தவரையில் நம்மளுக்கு இயல்பான தன்மையை விட குறைவாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது. தீவிரத்தன்மை புயலோ, பெரும் புயலோ, அதிதீவிர புயலோ எல்லினோ காலங்களில் உருவாகலாம். ஆனால் அப்படி உருவாகக்கூடிய புயல்களை பொறுத்தவரையில் ஏதேனும் ஒரு இடங்களில் கரையை கிடக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை விட இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா 2015 பொறுத்தவரையில் நம்மளுக்கு எல்லினோ இருக்கும்போது பார்த்திங்கன்னா மழைப்பொழிவுகள் அதிகமாக இருக்கும். அது எதிர்பார்க்கப்பட்டபடியே நிகழ்வுகள் அமையும். சொன்னபடி நடக்கக்கூடிய ஆண்டுகளாக எல்லினோ ஆண்டுகள் இருக்கும். லானினா ஆண்டுகளை பொறுத்தவரையில் நம்மளுக்கு பெரும்பாலும் 2016 பொறுத்தவரையில் லானினா ஆண்டிலிருந்து நியூட்ரலை நோக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டுகளாக தான் நம்மளுக்கு 2016 கிட்ட இருந்தது. அதனால தான் பருவமழை பொய்த்து போனதுக்கான காரணம். அதே மாதிரி தான் இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. லானினா கண்டிஷன்ஸ்லேருந்து நியூட்ரல் கண்டிஷன்ஸை நோக்கி இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஆண்டும் பருவமழை பொய்த்து போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தன்மை இருந்து கொண்டிருக்கிறது சில மாவட்டங்களில். ஆனாலும்
பருவமழை பொறுத்தவரையில் இயல்பான அளவு வந்து பார்த்திங்கன்னா விட அதிகமாகவே 1% கூடுதலாகவே வந்துவிட்டன. அடுத்த ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் எலினோ ஆண்டுகளாக இருக்கின்றன. எலினோ ஆண்டுகளாக இருக்கலாம் அப்படின்றது ஒரு கணக்கீடு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அதை பொறுத்திருந்து அறிவிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.